ஹலோ மக்களே, இன்னைக்கு ஈவினிங் 5க்கு என்னடா ஸ்நாக்ஸ் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் என் மைண்டுக்கு வந்தது இந்த லேசி சிக்கன் சூப். வெறும் 10 நிமிஷம்தான், ப்ளஸ் மினிமம் இன்க்ரீடியன்ஸோட டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். ரெடியா? ஃபர்ஸ்ட் ஒரு சாஸ் பேன் எடுத்து அதில் 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு நான் ஒரு பிரெஸ்ட் பீஸ் சிக்கன் எடுத்துக்கிறேன். நீங்கள் நார்மல் சிக்கன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட தேவையான அளவு சால்ட் அண்ட் ஒரு 2 பீஸ் பட்டை சேர்த்துக்கோங்க. சிக்கனோட ரா ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ சிக்கன் நல்லா வெந்த உடனே அதை எடுத்து நல்லா ஷ்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதே சாஸ் பேனில் நம்மளுக்கு தேவையான சாஸஸ், வினிகர் அண்ட் பெப்பர் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்ச உடனே நம்ம ஷ்ரெட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ சைட் பை சைட் 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் சூப் வாட்டரியாக இருந்தால் தான் பிடிக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி கன்சிஸ்டன்சியை ஆல்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு எக் ஒயிட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ 2 மினிட்ஸில் நம்ம சூப் நல்லா குக் ஆகி வந்துடும். இப்போது சால்ட் அண்ட் பெப்பர் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் ஸ்பைசினஸ் கம்மியாக இருந்ததுனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹாட் சாஸ் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், நம்ம சூப் ரெடி. இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் இன்னைக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக வினிகரில் சோக் பண்ணியிருக்க க்ரீன் சில்லிஸையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட ஒரு பாயில்டு எக்கை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். டடா, ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வெறும் 10 நிமிஷத்தில் ரெடி.